ஸ்டார்ட் ஆகிடுச்சு சம்பவம். காலையில் என்ன ஆச்சு அதே மாதிரி தான் ஸ்டார்ட் ஆகாமல் போச்சு வண்டி. ஃப்ரண்ட்டில் ஒன்றுமே இல்லை. நம்மளுக்கு போயிடலான்னு நினைக்கிறேன், பார்ப்போம். பார்த்து. ஹாய் டியூட்ஸ், வெல்கம் டு அசார் vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நான் சென்னையிலேருந்து திருச்செந்தூர் போயிட்டுருக்கேன். இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டில் இருக்கேன். சென்னையில் வந்துக்கிட்டு நான் vlog ஸ்டார்ட் பண்ண முடியல. இப்போ செங்கல்பட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். செங்கல்பட்டு சென்னை தான் எனக்கு தெரியும். அதே சொல்கிறேன் சரிங்களா? ஓகே, நான் இப்போ ஆக்ஷன் கேமரா ஸ்டார்ட் பண்ணுற வீடியோவை வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம செங்கல்பட்டில் இருக்கோம். செங்கல்பட்டில் பார்த்தீங்கன்னா டோல்கேட் தாண்டியாச்சு. அங்கே ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நான் இருக்க ஏரியா பார்த்தீங்கன்னா மண்ணடியில் பார்த்தா நான் கிளம்பும்போது மணி 3 மணி. ரொம்ப டிராஃபிக்காக இருந்தனால நான் எதுவுமே விலாகை ஸ்டார்ட் பண்ண முடியல. அங்கே பார்த்தா ஓவர் கூட்டம். அதனால் நான் என்ன பண்ணேன், சரி போகிற வழியில் விலாகை ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தா அங்கே எதுவுமே என்னால் பண்ண முடியல. சரி வந்துட்டு செங்கல்பட்டு டோல்கேட்டில் உட்காந்து ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு விலாகை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நேராக விருதாச்சலத்துக்கு போயிட்டுருக்கேன். விருதாச்சலத்தில் சின்ன ஒர்க் இருக்குது, அதை முடிச்சுட்டு நான் அடுத்த நாள் சென்னைக்கு மார்னிங் ஒரு 5 o'clock வரணும்னு பிளான் வச்சுருக்கேன். ஆக்சிடென்ட் நினைக்கிறேன், ரொம்ப டிராஃபிக்காக இருக்குங்க. ஆக்சிடெண்ட் தான், என்ன ஆச்சுன்னு சொல்லி மேல்மருவத்தூர்கிட்ட இந்த பிரச்சனை நடந்திருக்கு. யாருக்கு என்ன ஆச்சு? ஏற்கனவே விருதாச்சலம் போகிறதுக்கு 8-8:30 ஆயிரும். இது வேறு பிரச்சனையா, இன்னும் டிலே ஆகும் போது. நைட் ட்ரைவ் பண்ணக்கூடாதுன்னா சீக்கிரமாக போயிட்டுருக்கேன். என்னதுண்ணா? ஓ, லாரி கவுந்துருக்கோ? ஆமாம், லாரி பேசுகிறாங்க. ஏன் சொன்னால சார், ஃப்ரெண்ட்ஸு கிட்ட கொஞ்சம் நார்மலாக லாரியும் பஸ்ஸும் நம்பவே கூடாது. எப்படி கவுத்துருவாங்க பாருங்க. பார்த்தீங்கன்னா லாரி கவுந்துருச்சு. அதை தூக்குறதுக்கு நம்ம போராடிட்டு இருக்காங்க மக்கள்லாம். இதை பாருங்க சார், இது தண்ணி நினச்சோம், தண்ணி கிடையாதான் இது. அந்த பெட்ரோல் இது டேங்க்லேருந்து இதுதானா, இது ஏதோ கெமிக்கல்ன்றாங்க இது. ஆனால் வாசனை, மண்ணெண்ணெய் வாசனை வந்துக்கிட்டே இருக்குது. இதுதான் அங்கே லீக் ஆகிட்டே இருக்காங்க அந்த டேங்க்லேருந்து. இது பெட்ரோல் நினச்சா பெட்ரோல் கிடையாது, இது வந்து மருந்துன்றாங்க. ஒவ்வொருத்தங்க ஒவ்வொன்று சொல்கிறாங்க. லிட்ரு 2000 ரூபாவாம், இது மருந்து கண்டுபிடிக்கிறாங்க. யார் வாயில் வருது என்ன வருதோ அதெல்லாம் உடுத்திக்கிட்டே இருக்காங்க. சரி, எல்லாம் ஓரம் கிட்ட சொல்கிறாங்க, வண்டி தூக்குறாங்க. ஒரு வேலையாக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க வண்டி தூக்குறதுக்கு. எல்லாத்தையும் அடித்து பற்றி விட்டாங்க போலீஸ். வேறு ஏதாவது ஒன்று வெடிச்சுனாவோ அதேமோ அது பெட்ரோலை மருந்து இதான் தெரியல. அங்கே பாருங்கள், தண்ணி பீச்சு அடிக்குது. அது என்னன்னு தெரியல, அது கெமிக்கல்ன்றாங்க. அதை பார்த்து இல்லை எடுத்துட்டாங்க. ஓகே டன். ஓ, தண்ணி அடிக்கிறாங்களா? ஓ, ஃபயர் இன்ஜின் தான் தண்ணி அடிக்கிறாங்க. ஆமாம், ஃபயர் இன்ஜின் தான் தண்ணி அடிக்கிறாங்க. அது ஏதாவது ஆயிடக்கூடாதுல்ல, ஃபயரை அடித்து அந்த ரிஸ்க்கு தான் மக்களுக்கு. நல்லதுதான். ஓகே, பெட்ரோல் வாசனை இல்லை கெமிக்கல் வாசனை அப்படி அடிக்குது இங்கே மருந்து. சரி, ஓகே டன். இந்த லாரி தான், ஃப்ரண்ட்டில் ஒன்றுமே இல்லை. இப்போ பார்த்தா நான் மேப் பார்த்தா வண்டியை ஓட்டிகிட்ருப்பேன். இது அப்பப்போ எனக்கு கால் வருதுனால எனக்கு வந்துக்கிட்டு இந்த மாதிரி இதாகிடுது, டச் பண்ண முடியல. இப்போ நான் க்ளவுஸ் என்ன தான் யூஸ் பண்ணாலும் இப்போ நான் க்ளவுஸை கழட்டிட்டு தான் நான் வந்துக்கிட்டு மறுபடியும் செக் பண்ணி பார்க்க முடியும். இது எனக்கு ரொம்ப பெரிய தலைவலியாக இருக்குது. சீக்கிரமாக ஒரு க்ளவுஸ் ஒன்று மாற்றணும்.
இப்போ நம்ம உளுந்தூர்பேட்டை டோல்கேட் வந்தாச்சு. இந்த இடத்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே திருவிழா மாதிரி நல்ல லைட்டிங்லாம் போட்டு சூப்பராக இருக்கும் இந்த ஏரியா. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த டோல்கேட். சம்பவம் போச்சு. என்னன்னு தெரியலையே, ஒன்றும் புடி பண்ணது. என்ன மிஸ்டேக்கு? மணி இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி 1:17. காலையில் 5 மணிக்கே ரெடி ஆகி எல்லாத்தையும் பேக் பண்ணி கஷ்டப்பட்டு ரெடி பண்ணோம். கடைசியில் வண்டி ஸ்டார்ட் ஆகலை. நான் நினச்சேன் சரி பேட்ரி தான் போயிடுச்சோ அப்படின்னு பார்த்துட்டு மெக்கானிக் ஒரு இங்கெல்லாம் பார்த்தா 10 மணிக்கு மேலே தான் வருவாங்க. எடுத்துகிட்டு போனால் பேட்ரி நல்லா இருக்குன்ட்டாங்க. இப்போ என்ன தாங்க ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்லிட்டானுங்க, பனியில் நின்றுருக்கு, அதனால் ஸ்டார்ட் ஆகலை, நீ தள்ளி விட்டு ஸ்டார்ட் ஆனால் ஆகிருக்கும். ஆனால் நானும் ட்ரை பண்ணி தான் பார்த்தேன், செகண்ட் கியரை போட்டு ஸ்டார்ட் பண்ணணும், நானும் செட் ஆகலை. சொல்லப்போனால் எனக்கு அதை பற்றி அவ்வளோ தெரியாது. நானும் பண்ணி பார்த்தேன், செகண்ட் கியரில் போட்டு ஸ்டார்ட் ஆகலை. அதுக்கப்புறம் மெக்கானிக்காரன் அவங்க ரெடி பண்ணி கொடுத்தாங்க. பேட்ரி வந்து சரியில்லை, நீங்கள் வாரண்டி இருந்தால் மாற்றிடுங்க. ஒரு வழியாக ஹைவேக்கு வந்துட்டோம். பெட்ரோல் போட்டாச்சு, ஒரு 1000 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டாச்சு. இது அப்படியே ஊர் வரைக்கும் தாங்கும். இன்னும் எத்தனை கிலோமீட்டர் கிட்ட? 384 கிலோமீட்ரு. கார் சார்ஜர் அது. ஓகே இறங்க. எங்கே நிப்பாட்ட? ஒரு பேட்ரி சார்ஜருங்க அது. நானும் இன்றைக்கி தான் பார்க்குறேன் ஃபஸ்ட் டைம். மேம் அது பேக் இருக்குமா? வெளி சரி ஓகே கிளம்பா. மணி இப்போ 4:03. 277 கிலோமீட்டர் இருக்குது. சரி கொஞ்சம் காற்று அது கம்மி பண்ணும், கொஞ்சம் வலிக்குது இது. உங்களுக்கு கரெக்டாக இருக்கா? ஓகே இது போதும், ஏன்னா ரொம்ப வலிக்குது உடம்பு. இன்னும் 184 கிலோமீட்டருக்கு. 54 கிலோமீட்டருக்கு இருக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் போயிட்டேன்னா 100 கிலோமீட்டர் ஈஸியாக பக்கத்தில் போயிடலாம். இப்போ தூத்துக்குடி பார்த்தீங்கன்னா 119 கிலோமீட்டருக்கு. அதுக்கப்புறம் பக்கத்தில் அப்படி போயிடலாம். அதுக்கப்புறம் கிராம சைடு தான் வரும், அதனால் மெதுவாக போயிடலாம். ஒரு 53 கிலோமீட்டராக இப்போ காட்டுது. அது எப்படியாவது இருட்டுறதுக்குள்ளே போயிட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்ப்போம். இன்றைக்கி ஒரு ஆக்சிடெண்ட்டா போச்சுங்க. போக முடியாதா? சரி அப்படி அழைச்சி போக சொல்கிறாங்க, பார்ப்போம். ஆக்சிடென்ட்ஸ் இது வலி இருக்குன்றாங்களே, பார்ப்போம். இது வலி இருக்குன்றாங்களே, எங்கே வலி இருக்குன்னு தெரியலையே. இங்கே எங்கே வலி? இதை வலி இருக்குன்னாங்க இங்கே. நம்மளுக்கு போயிடலான்னு நினைக்கிறேன், பார்ப்போம். பார்த்து ஏதோ ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு மறுபடியும். நேற்று ஒரு ஆக்சிடெண்ட் பார்த்தாச்சு, இப்போ என்ன ஆக்சிடெண்ட் தெரியலையே. இருங்க இந்த இண்டிகேட்டரை போட்டுப்போம்.
எங்கே ஆக்சிடெண்ட்டு? ஆமாம் ஆக்சிடெண்ட் தான், அது அங்கே அந்த இடத்துல. என்ன வண்டின்னு தெரியலையே பாவம். பார்த்துட்டு போயிருமா நம்ம? எடுக்கிறாங்க பாருங்க. நல்லா. ஐயோ கண்டெய்னருங்க. கண்டெய்னர் ஓகே. அப்போ லாரி இங்கே, லாரியோட ஹெட்டு காணோம். லாரி இங்கே இருக்கு. ஓ அந்த லாரி தானோ? அந்த லாரி இங்கே நிற்குது. ஓகே ஓகே. நம்ம போகிற ரூட்டு தப்பு. ஆனால் இப்போதைக்கு அவங்க எடுக்கிற மாதிரி இல்லை. அதனால் நான் ஆப்போசிட்டில் வந்து தான் போயிட்டுருக்கேன். லைட்டு போட்டிருக்கா? ஐயோ ஓகே, லைட் போட்டு இண்டிகேட்டரும் போட்டிருக்கேன். அப்படியே பொறுமையாக போவோம். ஸ்பீடாக போனால் ரிஸ்க்கு. ஒரு கட்டிங் வர இடத்துல நம்ம மாறிக்கலாம். இப்போ இருட்டுறதுக்குள்ளே ஓரளவுக்கு ஆன்சர் நம்ம ரீச் ஆகிட்டேன். இன்னும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 100 கிலோமீட்டருக்கு இருட்டிடுச்சு. இனிமேல் பொறுமையாக தான் போகணும் வண்டி எடுத்துகிட்டு. சரி ஓகே வாங்க போகலாம். ஒரு வழியாக தூத்துக்குடி வந்து வச்சுங்க. இதில் பெரிய பிரச்சனைனா மறுபடியும் காலையில் என்ன ஆச்சு அதே மாதிரி தான் ஸ்டார்ட் ஆகாமல் போச்சு வண்டி நடு இடத்துல. அப்புறம் ஒரு பையன் தான் ஹெல்ப் பண்ணார் எனக்கு. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி போதும்னாச்சு போங்க. இது பேட்ரி மிஸ்டேக்கா இல்லை அந்த இண்டிகேட்டருக்கு நான் இது சுவிட்ச் ஒன்று போட்டேன் அதுதான் மிஸ்டேக்கா இல்லை ஒயரிங் பண்ணவங்க தப்பாக பண்ணிட்டாங்களா எதுவுமே புரியல. இப்போ எந்த மெக்கானிக்கை கேட்டால் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. ஒருத்தங்க பேட்ரின்னுவாங்க, ஒருத்தவங்க ஒயர் மிஸ்டேக்குன்னுவாங்க. இப்போ என்ன செய்ய போகிறேன் எனக்கு ஒன்றும் புரியல. அதனால் நான் எங்கேயுமே வண்டியை நிப்பாட்டம் அப்படியே போயிட்டுருக்கேன். நின்றா ஆஃப் ஆயிருமான்னு பயமாக இருக்குது. இன்னும் 44 கிலோமீட்டர் தான். அதான் ஏன் நிப்பாட்டணும்னு யோசிச்சுட்ருக்கேன். சரி ஊருக்கு போய் நல்லபடியாக சேர்த்து விட்டால் போதும். அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் என்னன்னா. சரி பார்த்துக்கலாம். மணி இப்போ என்னாச்சு 8-9 ஆகுது. இப்போ கரெக்டாக 1 மணி நேரம் கிட்டே இருக்குது. அப்படின்றது போவோம். ஒரு வழியாக தூத்துக்குடி தாண்டி ஆத்தூர்னு ஒரு ஊருக்கு வந்துச்சுங்க. உடம்பு தான் ரொம்ப பஞ்சராக போச்சு. இந்த ரைடு இந்த டைம் ரொம்ப மோசமாக போச்சு எனக்கு. சரி ஒரு வழியாக சேஃபாக வந்துட்டோம். அது வரைக்கும் சந்தோஷம். இன்னும் 17 நிமிஷத்தில் நம்ம ரீச் ஆயிடுவோம் வீட்டுக்கு. வீட்டுக்கு போயிட்டு நல்லா போய் குளிச்சுட்டு அப்புறம் சாப்பிட வேண்டியதான். சரி இதோட இந்த வீடியோ முடிச்சுடுங்க. எப்படி வந்துட்டு தெரியல வீடியோ. நான் வீட்டில் போய் செக் பண்ணாலும் தெரியும். இது வரைக்கும் என் வீடியோ பார்த்தவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப தேங்க்ஸ். இனிமேல் வர வீடியோக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய். அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.